இங்க நான் தான்டா ராஜா. என்னதான் கோடி கோடியா பணம் இருந்தாலும் சொத்து குவிஞ்சு கிடந்தாலும் ஆள் பலம் அதிகார பலம் அவ்வளவையா ஆடி காரே வச்சிருந்தாலும் அவங்கிட்ட இருக்கிற ராஜான்ற பட்டத்தை மட்டும் உன்னால வாங்க முடியாது. நைன் ஓ கிளாக் அங்க போறோம், 10 o'clock இங்க போறோம், 11 o'clock அங்கங்க போறோம், 12 o'clock இங்க வரோம். 4 o'clock Download Moj. Download Moj. ஒரு மாடம் அப்பன்